ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Budgies Coimbatore. நான் உங்கள் பிரதீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காலனி செட்டப்பில் உள்ள ப்ரீடிங்ஸ் எல்லாமே எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அந்த காலனி செட்டப்பில் உள்ள பேர்ட்ஸுக்கு எல்லாமே எவ்வளோ நாள் ரெஸ்ட் கொடுக்கணும், எத்தனை கிளச்சுக்கு அப்புறம் ரெஸ்ட் கொடுக்கணும், அதேமாதிரி இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ப்ரீடிங் திரும்பவும் போடலாம், எப்படி ரெஸ்ட் கொடுக்கலாம், என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கலாங்கிறத பற்றி டீட்டெயில்டான வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரும் ஸ்கிப் பண்ண வேண்டாம், கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம காலனி கேஜில் ஆல்ரெடி சிக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு க்ரோத் ஆனவுடனே மேல் அண்ட் ஃபீமேல் ஃபுல்லாகவே செப்பரேட் பண்ணிடுவோம். ஃபீமேல் எல்லாமே அதே காலனி கேஜுக்குள்ளே தான் இருக்கும். மேலே மட்டும்தான் நம்ம ஃப்ரீ ஃப்ளைட் கேஜில் செப்பரேட் பண்ணி வைப்போம். இப்போ அந்த கேஜுக்குள்ளே பார்த்தோன்னா நம்ம ஃபுட்ஸ் ரொம்ப க்ளோஸ்டாக வச்சு கொடுத்தோன்னா சிக்ஸுக்கு எல்லாமே ஃபீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர்ட்ஸுக்கும் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நல்லபடியாக நெஸ்ட் அவுட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம காலனி கேஜில் பார்த்தோன்னா நம்ம பேர்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு சிக்காக நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் இருக்கிற ஒவ்வொரு பாட்டாக ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேர்ட்ஸ் எல்லாமே ஒரு 2 டேஸ் ஃபுல்லாகவே ஃப்ரீ ஃப்ளைட்டில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம காலனி கேஜுக்குள்ளே திரும்பவும் நம்ம ஆல்ரெடி செப்பரேட் பண்ணி வச்சுருந்த மேல்ஸ் எல்லாமே திரும்பவும் காலனி கேஜுக்குள்ளே விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம செப்பரேட் பண்ண பேர்டு எல்லாமே ரெண்டையும் ஃப்ரீ ஃப்ளைட்டில் மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேர்டையுமே காலனி கேஜுக்குள்ளே ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டுருவோம். இப்போ அந்த பேர்ட்ஸுக்கு ஒரு 20 to 25 டேஸ் ஃபுல்லாகவே சாஃப்ட் ஃபுட்ஸும் அதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாமே கொடுத்து திரும்பவும் அந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணணும். ஏன்னா அடையில் இருக்கும்போது பேர்ட்ஸ் அதிகம் ஃபுட்ஸ் வெளியே எடுத்துகிட்டு போகாது. ஸோ அதுக்கு ஒரு பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே கொடுத்து பேர்ட்ஸை திரும்பவும் ரெடி பண்ணிவிட்டு 25 டேஸுக்கு அப்புறம் திரும்பவும் பாட்டு கட்டி நம்ம ப்ரீடிங் போடுவோம். ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் பார்த்தோன்னா நல்லாவே ஃபுட்ஸ் ஹெல்த்தி ஃபுட்ஸ் எல்லாமே கொடுக்கணும். ஏன்னா நம்ம கண்டினியூஸ் ப்ரீடிங் போட்டுகிட்டே இருந்தோன்னா 2 கிளச்சுக்கு அப்புறம் இல்லாட்டி 3 கிளச்சுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். நம்ம கண்டினியூஸ் ப்ரீடிங் போட்டுட்டு இருந்தோன்னா பேர்ட்ஸ் ரொம்பவே வீக் ஆகி கடைசியில் எக் பைண்டிங் ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி பேர்ட்ஸ் ரொம்ப வீக் ஆகி இறக்குற அதனோட லைஃப் ஸ்பேனும் கம்மியாகி இறந்தும் போகும். அதனால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸோட லைஃப் ஸ்பேனும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், சிக்ஸோட ரிசல்ட்டும் நல்லபடியாக இருக்கும். ஃப்ளைட்டில் விட்டுருக்கிற அந்த 20 to 25 டேஸில் பேர்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்கும். ஸோ நம்ம பாட்டு கட்டின உடனே ப்ரீடிங்க்கு ஸ்டார்ட் ஆகும். அதனால் உங்களுக்கு ப்ரீடிங் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோடய ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் ஒரு கண்டினியூஸாக என்னோடய காலனி செட்டப் தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே போட்டிருக்கேன். ஸோ நான் ஒவ்வொரு தடவையும் நான் இது மாதிரி தான் பேர்ட்ஸுக்கு ரெஸ்டிங் டைமும் கொடுக்குறேன். அதே மாதிரி ப்ரீடிங்க்கு திரும்பவும் போடுறேன். அதனால தான் என்னோடய காலனி கேஜில் அதிக ஃபைட்ஸ் எதுவுமே வராது. ஸோ பாட்டு நம்ம கட்டின உடனே எந்தெந்த பேர் எங்கெங்கே போய் உட்காருமோ அதனோட பாட்டை கரெக்டாக சூஸ் பண்ணி போய் இருந்துக்கும். அதனால் உங்களுக்கு ஃபைட்ஸ் கண்ட்ரோல் ஆகும், எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது. இப்போ நீங்கள் பாட்டு கட்டுறதுன்னு காலனிலன்னு பார்த்தோன்னா ஒரு 25 பேர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அரௌண்டு நீங்கள் 30 to 35 பார்ட்ஸ் கட்டியே ஆகணும். ஏன்னா கொஞ்சம் இது மாதிரி நல்ல ஸ்பேஸ் விட்டு கட்டினீங்கன்னா தான் பேர்ட்ஸ் எந்த ஒரு ஃபைட்ஸும் வராது, நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீடிங்கும் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நம்ம கேஜுக்குள்ளே கட்டியிருக்கிற ஸ்டிக்ஸும் அதே மாதிரி தான் அந்தந்த பாட்டு ஹோல்ஸுக்கு நேராகவே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த பேர்ட்ஸ் கரெக்டாக அந்தந்த பாட்டுக்குள்ளே போகிற மாதிரி பொசிஷனில் இருந்ததுனா தான் எந்த ஒரு ஃபைட்ஸும் இருக்காது, நீட்டாகவே இருக்கும், பேர்ட்ஸ் நல்லாவே ப்ரீடும் ஆகும். ஸோ இப்போ காலனி செட்டப்பில் இதுதான் கண்டிஷன்ஸு. இது மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் காலனி செட்டப்பில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இண்டிவிஜுவல் ப்ரீடிங்ஸ்லன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு பேர் தான் இருக்கும். ஸோ ஒரே ஒரு பாட்டு தான் கட்டியிருப்போம். அந்த பேர்டு ப்ரீட் ஆகி சிக்ஸ் எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம பாட்டை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ப்ரீட் ஆகாது. ஸோ அதே டைம் ஒரு 15 டேஸ் ரெஸ்ட் கொடுத்தீங்கனாலே போதும். ஏன்னா இது கண்டினியூஸ் ப்ரீடிங்கும் நடக்காது. ஏன்னா நிறைய மேல்ஸ் இருந்ததுனா தான் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ ஒரே ஒரு மேல் ஃபீமேல் இருக்கிறனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அதிகம் இருக்காது, சீக்கிரத்தில் ப்ரீட் ஆகாது. அதனால் நீங்கள் அந்த ரெஸ்டிங் டைம் ஒரு 15 டேஸ் கொடுத்துட்டு நம்ம பாட் எல்லாமே ரிமூவ் பண்ணி வச்சுட்டு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். 15 டேஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் திரும்பவும் பாட்டு கட்டினீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸ் நல்லாவே ப்ரீட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் மேல் ஃபீமேல் செப்பரேட் பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா இது இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னால பாண்டிங் போயிடுச்சுன்னா அப்புறம் திரும்பவும் வேற ஒரு பேர் கூட பாண்டிங் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணினாலே போதுமானதாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.